ஹலோ எவ்ரிவான், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு ரேண்டம் vlog தான். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு டெய்லி vlogs மாதிரி எடுத்து. ஸோ அதனால தான் இன்றைக்கி எடுக்கலாம்னு நினச்சேன். அண்ட் இன்றைக்கி இப்போது ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னுடைய ஸ்கின் கேர் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி அப்படின்னு இங்கேருந்து vlog ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சேன். இப்போ ரீசெண்ட் டேஸ்லேருந்து ஒரு சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். TAC, அதாவது தி ஆயுர்வேதிக் கோ அப்படிங்கிற ஒரு பிராண்டோடைய கும்குமாதி சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மாய்ஸ்சரைசிங் SPF 50, போர்ட் ஸ்பெக்ட்ரம் UVA UVB PA+++ அப்படிங்கிற எல்லா பெனிஃபிட்டுமே இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் ப்ராடக்ட். நான் ஆல்மோஸ்ட் ஒரு 50% யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் சரி ஓகே ஐ தாட் ஆஃப் ஷேர் தி ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, இது வந்து மாய்ஸ்சரைசிங் ஆஸ் வெல் அஸ் குயிக்காக அப்சர்வ் ஆயிரும். அண்ட் இட்ஸ் ஃபார் ஆல் ஸ்கின் டைப் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு சில சன்ஸ்க்ரீன்லாம் பார்த்திங்கன்னா ஃபேஸில் ரப் பண்ணிட்டு இருந்தால் ரொம்ப நேரம் ஆகும் அப்சர்வ் ஆகுறதுக்கு. அது வந்து கொஞ்சம் அனாயிங்காக இருக்கும். பட் அதோட கம்பேரிட்டிவ்லி இது வந்து பார்த்திங்கன்னா இட்ஸ் டூ குட். ஸோ இந்த அளவுக்கு குவான்டிட்டி எடுத்திருக்கேன். ஸோ இது என்னுடைய ஃபேஸில் மாய்ஸ்சரைசர்லாம் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு மேலே நான் அப்ளை பண்ணுறேன். ஃபேஸ் மட்டும் இல்லாமல் நெக்லேயுமே பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறேன். பொதுவாக சன்ஸ்க்ரீன் வந்து பிளெண்ட் ஆகுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அதோட கம்பேரிட்டிவ்லி இது வந்து குவிக்காக எனக்கு தெரிஞ்சு அப்சர்வ் ஆகுது. ஒரு 15 செகண்ட்ஸ் வந்து நான் பிளெண்ட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த அளவுக்கு பிளெண்ட் ஆகிருக்கு. நீங்கள் பார்த்தா தெரியும் ஒயிட் காஸ் எதுவுமே இல்லை. என்னுடைய ஸ்கின் நேச்சுரலாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஈவன் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ண எப்படி இருக்கும், ஸோ அது மாதிரி தான் ஒரு லுக் அண்ட் ஃபீல் இருக்குது. அண்ட் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு லூஸ் பவுடர் வச்சு செட் பண்ணிக்க வேண்டியதான். சொன்ன மாதிரி இந்த பவுடர் வச்சு செட் பண்ணிவிட்டேன். அண்ட் இதுக்கப்புறம் எதுவும் பண்ண போகிறது இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா மாஸ்க் தான் வேர் பண்ண போகிறேன். டோனர், மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன், அதுக்கப்புறம் இந்த லூஸ் பவுடர். மாஸ்க் எதுவும் வேர் பண்ணாமல் இந்த லிப்ஸ்டிக் வேர் பண்ணுவேன். அண்ட் ஐ மேக்கப் வந்து பொதுவாகவே நான் சும்மா வெளியில் போகிறதுக்கெலாம் பண்ணுறதில்லை. இதில் அடிஷ்னல் என்னென்ன க்ளைம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இட் நரிஷஸ் அண்ட் மாய்ஸ்சரைசர்ஸ், அப்சர்வ்ஸ் குவிக்லி. அது நம்ம இப்போ தான் லைவாக பார்த்தோம் எவ்வளோ குவிக்காக இது அப்சர்வ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ப்ரொடெக்ட்ஸ் ஃப்ரம் UVA+UVB rays. அண்ட் அது மட்டும் இல்லாமல் 100% பியூர் கும்குமாதி எக்ஸ்ட்ராக்ட். லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா நான் இரிட்டேட் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதுக்கு மட்டும் இல்லாமல் இதில் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எனக்கு என்னென்ன தெரியுதுன்னா கும்குமாதி எக்ஸ்ட்ராக்ட், ரோஸ் எக்ஸ்ட்ராக்ட், அவகாடோ ஆயில், ராஸ்பெரி ஆயில், கேரட் சீட் ஆயில், அண்ட் அதை தவிர பல விஷயங்கள் போகுது. இதோட MRP ப்ரைஸ் வந்து 399 ருபீஸ், அதாவது 400 ருபீஸ். 400 ருபீஸ்க்கு உங்களுக்கு 50 கிராம்ஸ் ப்ராடக்ட் கிடைக்குது. சன்ஸ்க்ரீன் பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ இது எக்ஸ்பென்சிவ்னு நான் சொல்ல மாட்டேன். அண்ட் அட் த சேம் டைம் இதில் வந்து SPF 50 இருக்குது. அண்ட் இப்போது ரிலையன்ஸ் போயிட்டு அடுத்த வேலையெல்லாம் பார்க்கலாம். நான் பாய். இங்கே ஃபயர் ட்ரில் நடக்கும் அப்போ தான் நினைக்கிறேன் எல்லா ஸ்டாஃப் வெளியில் நிற்காங்க. எனக்கு என்னெல்லாம் வாங்கணுங்கிறது வாட்ஸ்அப் அனுப்பக்கூடாது. ஓகே, வில் டூ. நம்ம ஃபோனா? ஏன் ஃபோன்? பேசாத நம்ம ஃபோனு. இருக்கான்னு பார்க்கலையே. இல்லை உள்ளே இது நார்மலில் 1 or 2 ட்ராலி எங்க? ஆமாம் ஆமாம், சின்னது இருக்கான்னு பாருங்களேன். இந்த தாளிப்பு வடகம் எங்கே இருக்குது பாருங்கள். தெரியலையே. இது பாருங்கள். வேண்டாமா? ட்ரைடு ஆம்ப்லா.
அதில் வேறு வேரியண்ட் இருக்குது பாருங்கள். சால்டட், இது என்னது, கேப்பச்சினோ. ஒன்று மாற்றி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னா. சால்டட் இருக்குது, அது வேண்டாம். இந்த இது என்னது, ஓகே இங்கே பாஸ்தா எல்லாம் இருக்கு. நான் அதான் நினச்சேன், எதுக்கு காஃபி வாங்கி தராமல் இங்கே வரீங்கன்னு சொல்லிட்டு. vlog எடுத்து ரொம்ப நாள் ஆனதுனால கொஞ்சம் vlog எடுக்க ஷையாக இருந்த மாதிரி இருக்காது, ஏன்னு தெரியும். எங்கே போனால் நம்ம ஊருக்கு நிகர் நம்ம ஊர் தான். இப்போ நாகர்கோவில் வந்ததுலேருந்து மும்பை செகண்டரி ஆயிடுச்சு. இவ்வளோ பஸ் ஓடுதா நாகர்கோவிலில், பின்னாடியே பஸ் வந்துகிட்டே இருக்கு. மட்டாரிசிமா, மட்டா பச்சரிசி இருக்கு, சுக்கு, எள்ளு, மாமா எல்லாம் வச்சுருக்காங்க கடையில். ஹாய் எவ்ரிவன், ரிலையன்ஸ் போயிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த ஜார் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஹால் வீடியோவில் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஹோம் சென்டரில் வாங்கினது. அரௌண்ட் 2 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு கிளாஸ் ஜார் சொல்லலாம். ஸோ இது வந்து இப்போ என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, கேண்டி ஜார், அதாவது வீட்டுக்கு சின்ன குழந்தைங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குறதுக்காக சின்ன சின்ன இதே மாதிரி கேக்ஸ், அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி பைஸ், சாக்கோ பை, ஃப்ரூட்டி பை அதெல்லாம் வச்சுருக்கேன். இது ஃப்ரூட்டோ பை, ஓகே, லாட்டோ சாக்கோ பை தான் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். இது வந்து ஃப்ரூட்டோ பை. ஸோ இது வந்து எப்படின்னா, பொதுவாக எங்கள் வீட்டில் ஒரு ஹேபிட் உண்டு, லஞ்சுக்கு அப்புறம் இல்லைன்னா டின்னருக்கு அப்புறம் ஏதாட்டும் ஸ்வீட்டாக சாப்பிட்ற மாதிரி. ஸோ அந்த க்ரேவிங்காக முதல்ல வேறு ஏதாட்டும் வச்சுருப்போம். பட் இந்த ஜார் வந்து எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அட் த சேம் டைம் ஏதாட்டும் யாராட்டும் கிட்ஸ் வந்தாங்கன்னா அவங்களுக்கும் கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் டாப்அப் பண்ணணும். எம்டியாக இருந்தது மும்பை போய்ட்டு வந்ததுக்கப்புறம். ஸோ இப்போ இதை ஃபுல்லாக டாப்அப் பண்ணி வச்சுருக்கோம். இது தவிர இன்னும் எக்ஸஸ் ஆகிருக்கு. இது முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஃபில் பண்ணணும். எப்பவும் உள்ள மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இந்த டைம் டிஃப்ரெண்ட்டாக வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாம் தான் இன்னுமே இருக்குது. பட் இது மட்டும்தான் எனக்கு பர்சனலாக இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சீஸ் சாஸ். இதுக்கு முன்னாடி நான் இதை ட்ரை பண்ணினது இல்லை. அமுலோட சீஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், பட் சீஸ் சாஸ் இது வரைக்கும் யூஸ் பண்ணல. சரி, பார்த்த உடனே வாங்கி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இதை எடுத்தேன். அண்ட் அதுக்கப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோகோ பவுடர். இது எதுக்காக வாங்கியிருக்கேன்னா, ஓவர் நைட் சோக்ட் ஓட்ஸ் நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணலான்ட்ருக்கேன் மறுபடியும். ஸோ அப்போது அந்த ஒரு சாக்லேட் ஃப்ளேவர் வரணும், இல்லைன்னா அந்த கோகோ ஃப்ளேவர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்தேன். இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ்லாம் இல்லை, 70 ருபீஸ் தான். ஸோ அதனால் சரி ட்ரையலுக்காக சின்னது எடுத்தேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இந்த பிஸ்கெட்ஸ் வந்து நான் மும்பை போகும்போதுல ஒரு ஷாப்பிங் போயிருந்தோம். ஸோ அப்போது இது நான் சும்மா எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இதை எடுத்தேன். இட்ஸ் டூ குட், எக்ஸ்ட்ரீம்லி குட். எனக்கு அந்தளவுக்கு இது பிடிச்சிருந்தது. பட் எது பிடிச்சிருக்கோ அது ஒன்று தானே வாங்குவோம். ஸோ அதனால் அப்போது ஒன்று தான் எடுத்திருந்தேன். பட் இந்த டைம் போயிருந்தப்போ இந்த சாக்லேட் தான் ட்ரை பண்ணது அது முன்னாடி. ஸோ அதனால் அதையும் எடுத்துகிட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா புதுசாக கேப்பச்சினோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கே பார்த்தா அது காஃபி ஃப்ளேவர்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இது ரெண்டும் எடுத்து, இது தவிர இன்னொன்று சால்டட் இருந்தது, பட் அதை ட்ரை பண்ணல. நெக்ஸ்ட் டைம் மோஸ்ட்லி அதை ட்ரை பண்ணுவேன். அண்ட் அதுக்கப்புறம் இது
என்ன சொல்லுவாங்க, டீ கேக்ஸ் 2 ஃப்ளேவர்ஸ் இருந்தது. ஒன்று சாக்லேட், அதுக்கப்புறம் நம்ம வாங்கின மாவா. ஸோ எப்போவுமே சாக்லேட்டாக இருக்கே சுற்றி, அதனால் வித்தியாசமாக இதை எடுத்தேன். ஸோ வீட்டில் இருக்கிறவங்க இன்னும் ட்ரை பண்ணலை, நான் இன்னும் ஓப்பன் பண்ணி பார்க்கல பேக்கேஜிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி இன்றைக்கி ஈவினிங் டீ பண்ண முடியல, இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஹாய் எவ்ரிவன், ஐம் பேக். ஸோ ரிலையன்ஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு சில ஃபுட்டேஜஸ் நான் ஆட் பண்ணியிருந்திருப்பேன். என்னுடைய அதர் ஒர்க்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போது ஒரு டீயோ காஃபியோ பிரேக் எடுக்கலாம்னு நினச்சேன். சரி, அப்போ நான் இந்த ப்ளாகை கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சேன். அண்ட் என்னோடய ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. நான் ஏடிஎம்க்கு வெளியில் நிற்க மிச்சில் காட்டியிருப்பேன். இந்த போர்ஷன் வந்து மறுபடியும் பழைய மாதிரி ஸ்பாயில் ஆகிட்டுருக்கு. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஒரு ப்ராடக்ட் பார்த்து வச்சுருக்கிறேன், ஆர்டர் பண்ணியிருக்கேன், வந்துருச்சுன்னா அதை யூஸ் பண்ணுறேன். அதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஸ்பெசிஃபிக்லி ஆக்னிக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருந்தது, அதனால தான் பார்த்தேன். அண்ட் ஈவன் தோ ஆடி மாதத்தில் கல்யாணம் ஃபங்க்ஷன் இது இருக்காது, பட் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது 1 or 2 வந்துகிட்டே இருக்கும். ஸோ நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருக்குது. ஸோ அது வ்ளாக் எடுப்பேனான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஹெக்டிக். என்னுடைய அண்ணன் வந்து மும்பைலேருந்து வந்திருக்கான். ஸோ அவனை பார்க்க போகணும். ஸோ நாளைக்கு ஃபங்க்ஷன் வீடு இருக்கிறதுனால நைட் டைம் வந்து கொஞ்சம் எலாப்ரேட்டட் ஸ்கின் கேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி அதையும் வ்ளாகில் இன்க்ளூட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ராடக்ட்ஸ் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்னோடய ஸ்கின்லேயே சேஞ்சஸ் இருக்குது. லெமன் டீ தான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ பால் அவாய்ட் பண்ணலாம். லெமன் டீயில் பார்த்திங்கன்னா சப்ஜா ஆட் பண்ணுவேன். ஸோ இந்த சப்ஜாவை நான் ஒரு 10 மினிட்ஸ் பிஃபோர் வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்தா தெரியும், நல்லா அது ரெடியான ஸ்டேஜில் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இது தேவை கிடையாது. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்திங்கன்னா ஹோம் வுட் டீ யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து நாங்கள் ஊட்டியில் வாங்கினது தான். டீ ஃபேக்ட்ரி as well as சாக்லேட் ஃபேக்ட்ரி போயிருந்தோம். ஸோ அங்கே இது வாங்கினோம். 100 கிராமுக்கு பார்த்திங்கன்னா அரௌண்ட் 300 ருபீஸ் நாங்கள் பே பண்ணோம்னு நினைக்கிறேன். டு பி வெரி ஆனஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இந்த பிளாக் டீ, லெமன் பிளாக் டீ யூஸ் பண்ணிவிட்டு சுகர் வேணும்னு கிடையாது, ஏன்னா இதிலே சுகர் இருக்கும். பட் இருந்தாலும் நான் கொஞ்சம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறமா இந்த லெமன் வந்து ஹாஃபாக கட் பண்ணி அவங்களுக்கு பாதி எனக்கு பாதி, அண்ட் அதுக்கப்புறம் இந்த சப்ஜா ஆட் பண்ணுவேன். சப்ஜா ஆக்சுவலி பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப எடுத்துட்டேன். ரீசெண்டாக ரிலையன்ஸ் போயிருந்தப்போ இதை வாங்கியிருந்தேன். ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. ப்ரைஸ் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப இன்எக்ஸ்பென்சிவ். அரௌண்ட் ஒரு 15 ருபீஸ் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். எம்ஆர்பி வந்து 19 ருபீஸ், பட் நான் பே பண்ணது வெறும் 15 ரூபா தான். அண்ட் இதில் வந்து 6 கிளாஸஸ் எடுத்திருப்பேன். இதில் நம்ம இந்த லெமன் டீ, க்ரீன் டீலாம் குடிக்க முடியல, நல்லா இருக்குது. ஒரு ஸ்டாண்டர்டான சைஸில் இருக்குது. ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது. பட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. குவாலிட்டி வைஸ் எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை. இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கிறேன், ஒன்றும் கிராக் ஆகவோ உடையவோ இல்லை. பெஸ்ட் குவாலிட்டின்னு சொல்ல மாட்டேன், பட் இந்த கொடுத்த 15 ரூபாய்க்கு உண்மையிலே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. டீ ரெடி. இப்போ டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் இருக்குது, அதை எடுத்து குடிக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜில் பொதுவாக ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் வந்து நாங்கள் அந்தளவுக்கு விரும்ப மாட்டோம். பழைய ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா இந்த 2 மேக்னெட்ஸ் இருந்தது. இது டேடி லிஃப்டான்ஸில் ட்ராவல் பண்ண முடியல, ட்ராவல் டெஸ்கில் கொடுத்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அது இருந்தது. அது தவிர இன்னொன்று இருக்குது. ஸோ இது 2மே பார்த்திங்கன்னா வாங்கினது கிடையாது, காம்ப்ளிமெண்ட்டாக கிடச்சிது. பட் இந்த சைடில் பார்த்திங்கன்னா திடீர்னு தான் இந்த ஒரு என்ன சொல்லுவாங்க ஆசை இந்த மேக்னெட்ஸ் மேலே. மேஜர்லி பார்த்திங்கன்னா துபாயில் உள்ளதான் இது. அண்ட் இதுவுமே எக்ஸ்போவில் வாங்கினது, துபாய் எக்ஸ்போவில் வாங்கினது. இது துபாயில் லோக்கல் ஷாப். இதுவுமே பார்த்திங்கன்னா அதே ஷாப்பில் வாங்கினது தான். பட் இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னுடைய கொடைக்கானல் விலாக்ஸ் இல்லைன்னா கொடைக்கானல் ஷாப்பிங் வீடியோஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதில் இருக்கும். ஸோ நம்ம கொடைக்கானல் போயிருந்தப்போ இதை எடுத்தோம். எடுத்தோம்ல, வாங்கினோம். இந்த கதகளி ஃபேஸ் வந்து நம்ம இங்கே வாங்கினோம், எங்கள் கன்னியாகுமரியில் வாங்கினோம். ஸோ கன்னியாகுமரியில் மும்பை போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கொஞ்சம் கிஃப்ட் ஐட்டம்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது, ஆர்டிக்கல். ஸோ அப்போ போயிருந்தப்போ இந்த கதகளி ஃபேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ 1 or 2 ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இது தான் கிஃப்ட் பண்ணோம், இந்த கதகளி ஃபேஸ். ஸோ தட் அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம அவங்கள ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்தோம்னு நினைப்பாங்க இல்லையா. ஸோ அதனால் இந்த ஃபேஸ் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணோம். இன்னுமே பார்த்திங்கன்னா ரொம்ப பேருக்கு நான் கொடுக்கல. நெக்ஸ்ட் டைம் மும்பை போகும்போது மற்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கதகளி ஃபேஸ் வாங்கிட்டு போகணும். ஏன்னா எல்லாருக்கும் அந்தளவுக்கு பிடிச்சிருந்தது இது. ஏன் தான் இப்படி பண்ணுறீங்க? இட்ஸ் ஓகே. ஃபைனல் ஸ்டெப்பில் இருக்கும். ஸோ கொஞ்சமாக லெமன் ஸ்க்யூஷ் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். ஸோ டன். ஸோ 2 ஸ்லைசஸ் வச்சுருக்கேன், ஒன்று அவங்களுக்காக, ஒன்று எனக்காக.
ஹலோ எவ்ரிவன், ஐம் பேக். ஸோ என்னோடய டீ டைம் முடிஞ்சு அதுக்கப்புறம் என்னோடய ஆஃபீஸ் ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் லாக் ஆஃப் பண்ணேன். அண்ட் மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ராத்திரி 10:30 ஆக போகுது. ஸோ என்னுடைய நைட் டைம் ஸ்கின் கேர் பண்ணலான்னு நினச்சேன். அண்ட் அப்போ தான் என்ன நினச்சேன்னா, மும்பை ட்ரிப் போயிட்டு வந்து பேக்கேஜிங் கூட இன்னும் எடுக்கல. ஸோ திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு சின்னதுன்னு சொல்ல முடியாது. இந்த ஒரு என்ன சொல்லலாம், பவுச். ஆமாம், ட்ராவல் சைஸ் பவுச்சில் தான் என்னுடைய ஸ்கின் கேர், மேக்கப் அண்ட் ஹேர் கேர் எல்லாமே கேரி பண்ணேன். இதை இப்படி ஓப்பன் பண்ணால் தெரியும். பொட்டு பாக்கெட்லேருந்து லிப்ஸ்டிக்ஸ்லேருந்து என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் இயர்ரிங்ஸ்லேருந்து எல்லாமே இதில் தான் இருக்கும். ஃபேஷியல் வைப்ஸ் கேரி பண்ணது இது ஸ்விஸ் பியூட்டியோடது. ஸோ அது தவிரையும் பார்த்தீங்கன்னா உள்ளே ரொம்ப ஐட்டங்கள் இருக்குது. நான் மும்பை கேரி பண்ண ஃபேஸ் வாஷ் அண்ட் ஃபேஸ் ஸ்க்ரப் இதில் தான் இருந்தது. ஃபேஸ் வாஷ் வந்து நான் வந்தோடனே எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால் அதை வெளியில் எடுத்துட்டேன். பட் ஃபேஸ் ஸ்க்ரப் மட்டும் அடியில் இருக்குது. ஸோ அதுதான் வெளியில் எடுத்துகிட்ருக்குறேன். ஈவன் இந்த கிளச்சஸ்லாம் நான் அங்கே போன இடத்துல வாங்கினது. ஈச் வந்து நான் ஐ பிலீவ் ரூ. 25 கொடுத்தேன்னு நினைக்கிறேன். ஸோ இது ரெண்டுக்கும் நான் ரூ. 50 பே பண்ணேன். ஸோ இதெல்லாம் ஹால் வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். பட் தெரியல, இப்போது எனக்கு வர வர ஹால் வீடியோஸ் பண்ணுறதுக்கான டைமே கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கிடையில் நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறேன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. இன்றைக்கி மார்னிங்கில் ஒரு சன்ஸ்க்ரீன் நான் யூஸ் பண்ணுற பார்த்துருப்பீங்க. ஸோ அதே பிராண்டில் உள்ள ஒரு ஃபேஸ் ஸ்க்ரப் அண்ட் அந்த பிராண்டுடைய ஃபேஸ் வாஷ் தான் இப்போ கரண்ட்லி அந்த காம்போ தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த எல்லா ப்ராடக்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா தி ஆயுர்வேதா கோ அப்படிங்கிற ஒரு பிராண்ட். அது மட்டும் இல்லாமல் இதில் என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா 7% கும்குமாதி இருக்குது. இது சல்ஃபேட் அண்ட் பேரபின் ஃப்ரீ, டாக்ஸின் ஃப்ரீ அண்ட் ஃபார் ஆல் ஸ்கின் டைப். இது ஃபேஸ் வாஷ்மே பார்த்தீங்கன்னா இதோட காம்போ தான். அதுவுமே 24 கேரட் கோல்ட் டஸ்ட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அண்ட் இந்த 2 ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் ஃபேஸ் மாஸ்க்கு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஷீட் மாஸ்க் அப்ளை பண்ணலான் இருக்கேன். இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து 349 ருபீஸ். அண்ட் இதில் நம்மளுக்கு 100 கிராம்ஸ் ப்ராடக்ட் கிடைக்குது. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராடக்டாக இருக்குது. ஒரு ஸ்க்ரப் என்ன ஒர்க் பண்ணுமோ அந்த ஒர்க்கை இது நல்லாவே பண்ணுது. அகைன் இந்த ப்ராடக்ட்மே 100 ml ப்ராடக்ட். அண்ட் இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து 299 ருபீஸ். எல்லா ப்ராடக்ட்ஸையுமே பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப பார்த்தீங்கன்னா நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. ஸோ இன்க்ரீடியன்ஸில் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் கும்குமாதி எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது, கோல்ட் டஸ்ட் இருக்குது, மொரிங்கா, ரோஸ் வாட்டர், பாலா எக்ஸ்ட்ராக்ட், சாண்டல்வுட் எக்ஸ்ட்ராக்ட், ஆலோவேரா எக்ஸ்ட்ராக்ட், ஆரஞ்ச் பீல் எக்ஸ்ட்ராக்ட், துளசி பவுடர் எக்ஸ்ட்ராக்ட். ஸோ அப்படி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரப் யூஸ் பண்ணணும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாட்டு ஒரு ஃபேஸ் மாஸ்க் கையில் கிடச்சிது, ஆலோவேரா. ஸோ இது எந்த பிராண்ட், தி ஃபேஸ் ஷாப். ஸோ இதை முடிச்சுட்டு அடுத்து நான் ஃபர்தராக என்னோடய நைட் டைம் ஸ்கின் கேர் பண்ண முடியல இங்கே வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நான் பாய். Hi everyone, I'm back. So face scrub and face wash மாற்றி சொல்கிறேன். ஃபேஸ் வாஷ் அண்ட் ஃபேஸ் ஸ்க்ரப் ஸ்டெப்ஸ் முடிஞ்சது. ஸோ அடுத்து வந்து நான் இந்த ஷீட் மாஸ்க் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் உள்ள ஸ்கின் கேர் ரொட்டீன்லாம் பார்த்திங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி பல வீடியோஸில் ஐ ஹேவ் ஷோன் யூ என்னுடைய நைட் டைம் ஸ்கின் கேர் ரொட்டீன் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு சிரம் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறமா இந்த ஒரு பயோட்டிக்குடைய மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுவேன். ஆப்வியஸ்லி இந்த ஒரு லிப் பாம் ப்ளூ ஹெவனோடது. ஸோ இது மட்டும்தான் என்னுடைய நைட் டைம் ஸ்கின் கேரில் உள்ளது. ஸோ அதனால் சரி உங்களை அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைக்க வேண்டாம், அதனால் இந்த ப்ளாக் இங்கே என் பண்ணலான்னு நினைக்கிறேன். இப்போ என்னுடைய ஷீட் மாஸ்க் நான் அப்ளை பண்ண போகிறேன். ஸோ அப்ளை பண்ணதோட இந்த வ்ளாக் எண்ட் ஆகுது. ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோஸ். பாய்.